உலக மக்கள் அனைவருக்கும் ஸ்லேட் பென்சிலின் வணக்கம். ஹே கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லேட் பென்சில் சேனலில் ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுதான் வந்து எம்ஐ டிவி பெரிய ப்ராடக்டாக கொண்டு வந்திருக்கோம். இதோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் வந்து எப்படி நடக்குதுன்னு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். கைஸ், இதான் வந்து டிவியோட ஸ்டாண்ட். இது பாக்ஸ்குள்ளே இன்பில்ட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் இப்போ டிவியோட ரிமோட் அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் அமேசான் அண்ட் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வந்து தனித்தனி பட்டன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் வாய்ஸ் கண்ட்ரோலும் இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹே கைஸ், நீங்கள் வந்து அன்பாக்சிங் பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு வந்து பார்த்துடலாம் கைஸ். இதில் மெயின் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2GB RAM அண்ட் 8GB ROM கொடுத்துருக்காங்க. 60Hz வரைக்கும் கொடுத்து 4K டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது வந்து 55 இன்ச்சஸ் டிவி. இதில் பார்த்தீங்கன்னா வந்து காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 38,500 வருது. 38க்கும் வந்து கிடைக்கிது கைஸ். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா 4X அண்ட் 4X ப்ரோன்னு தனித்தனியாக இருக்குது. அது மாடல் தகுந்த மாதிரி வேரி ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் இன்ச்சஸ் கணக்கில் இருக்குது. எம்ஐயில் பார்த்தீங்கன்னா 40, 43, 65 அந்த மாதிரி வேரியஸ் இன்ச்சஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 55 தான் இந்த ப்ராடக்ட் ரிவ்யூவில் கொண்டு வந்திருக்கோம். ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தாது கைஸ். நெக்ஸ்ட் வந்து இதில் டிவியில் என்னெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹோம் இருக்குது. ஹோமில் பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வர எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூடியூப்குள்ளே ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சர்ச், ஹோம், நியூஸ், மியூசிக், கேமிங், சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்ன வேணாலும் ப்ளே பண்ணிக்கலாம். சர்ச்சில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சர்ச் பண்ணது இதில் வாய்ஸ் ரெக்கார்டிங்ஸில் நம்ம என்ன போட்டாலும் வரும். இதில் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து IPL 2020 அங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கரெக்டாக சர்ச் ஆகி பார்த்தீங்கன்னா IPL 2020யோட மொத்த நியூஸும் வந்துடும். மைக் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்லேயே இது பண்ணிக்கலாம். ABCD ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 1 2 3 சைடும் போய்க்கலாம். இது யூடியூப் சைடு. ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஹாட்ஸ்டார் அக்கௌண்ட்டு போடணும். டிஸ்னி லாகின் டு கண்டினியூ. இவ்வளோ பெருசாக ப்ராசஸ் என்னமோ போகுது. நம்ம ஹாட்ஸ்டார் அப்புறமேல் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா வந்து ப்ரைம் வீடியோ, அமேசான் ப்ரைம் வீடியோவும் இருக்குது. இதுக்கும் லாகின் பண்ணணும்னு நினைக்கிறேன். லோடிங்லேயே இருக்குது. ப்ரைம் வீடியோ வந்து நோ தேங்க்ஸ் ஸ்டார்ட் ப்ரௌசிங். இங்கே பார்த்துட்டா வந்து அமேசான் ப்ரைம் வீடியோக்குள்ளே போயிருச்சு. இல்லை நார்மலாக பார்க்குறதும் பார்க்கலாம். KGF தமிழ் மூவிஸ் இருக்குது, இங்கிலீஷ் மூவிஸ் கீழே இருக்குது. அதோட சீரீஸ் எல்லாமே வந்து அமேசானில் இருக்குது கைஸ். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸிட் பண்ணிடலாம். ஆப்பை நார்மல் மறுபடியும் இதுக்கே வந்துடுச்சு. பேட்ச் வாலில் இருக்கோம். நம்ம இதில் தான் பார்த்துட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டுனா டிவி கைடு இருக்குது. கூகுள் ப்ளே ஸ்டோரில் டிவிக்கு என்னெல்லாம் சம்மந்தப்பட்டது எல்லாமே பார்த்துக்கலாம் கைஸ். இதில் இது பார்த்தீங்கன்னா அந்த இது பண்ணுறது இதில் வந்து கேம்ஸ் அண்ட் ஆப்ஸ்லாம் இருக்குது. இதில் கெட் மோர் கேம்ஸ், இது வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம் கைஸ். இந்த எம்ஐ டிவியில் வந்து நம்ம இப்போ வந்து ஃபீச்சர்ஸ், அன்பாக்சிங், அதில் ஸ்பெசிஃபிகேஷன், ஸ்டோரேஜஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த வீடியோ முழுசாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானி அப்படியே கிளிக் பண்ணிடுங்க கைஸ்.